டிராக்டர் டெக் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்டில் டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர் மற்றும் இதர விவசாய உபகரணங்கள் பற்றி செகண்ட் ஹேண்டில் சேல்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். இதே போன்று உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் காண்டாக்ட் நம்பர் கூடவே டிஸ்ட்ரிக்டோட நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா முற்றிலும் இலவசம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சேல்ஸில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்வராஜில் 744 டிராக்டர் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸ்வராஜில் 744 FE மாடல் டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2012 மாடல் டிராக்டரோட ரெஜிஸ்ட்ரேஷன் பொறுத்த வரைக்கும் 14 ரெஜிஸ்ட்ரேஷன், 2012 மாடல் 14 ரெஜிஸ்ட்ரேஷன். டோட்டலாக இந்த டிராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓட்டியிருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 3500 மணி நேரம் இந்த டிராக்டர் ஓட்டியிருக்காங்க. 3500 மணி நேரம் இந்த டிராக்டர் ஓட்டியிருக்காங்க. டிராக்டர் மட்டும்தான் கொடுக்குறதா ஓனர் சொல்லியிருக்காங்க. டிராக்டரோட புக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கரண்ட்டில் தான் இருக்குது. இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கரண்ட்டில் இல்லை. அப்புறம் டிராக்டரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டேரிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் தான் இந்த டிராக்டரில் வருது. பிரேக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆயில் பிரேக் இந்த டிராக்டரில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கிளச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டிராக்டரில் உங்களுக்கு சிங்கிள் கிளச் தான். அடிஷனாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டிராக்டரில் உங்களுக்கு ஃபிட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் டாப்பு, பம்பரு, பெட்டூக்கு எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபிட்டிங்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஃபிட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா இருக்குது. அப்புறம் ரீசெண்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டிராக்டரை பொறுத்த வரைக்கும் ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வாட்டர் சர்வீஸும் பண்ணியிருக்காங்க. அப்புறம் சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணி வண்டி பார்த்திங்கன்னா நல்லா ரன்னிங் கண்டிஷனில் தெளிவாக வச்சுருக்காங்க. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் டயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரிஜினல் டயர் 25% இருக்கும். ரியர் டயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரீபில்ட் போட்டிருக்காங்க 100% இருக்கும். நான் ரீபில்ட் போட்டு ரன் பண்ணல அதிகமாக. அப்புறம் டிராக்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா சேர் ஓடாத டிராக்டர். ஃபைனலாக இந்த டிராக்டருக்கு ஓனர் என்ன ரேட் கேட்குறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 3,40,000 ரூபாய் கேட்குறாங்க. 3,40,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நெகோசியபிள் தான். நேரில் போய் பார்த்து பேசல விலை கண்டிப்பாக அனுசரித்து பண்ணித்தலான்னு ஓனர் சொல்லியிருக்காங்க. டிராக்டரை பொறுத்த வரைக்கும் நல்ல குட் கண்டிஷனில் தெளிவாக இருக்க டிராக்டர்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர்னு இருக்கிற இடம் எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் அப்படிங்கிற இடத்துல இந்த டிராக்டர் இருக்குது. சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் அப்படிங்கிற இடத்துல இந்த டிராக்டர் இருக்குது. ஓனரோட காண்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் மற்றும் மற்ற டீட்டெயில் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறோம். மற்ற டீட்டெயில் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் ஓனரை கால் பண்ணி கேட்டுக்கலாம். நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.